ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பண்ணாரியம்மன் கோயிலில் தான் இருக்கோம். சத்தியமங்கலத்தில் பண்ணாரியம்மன் டெம்பிள் ரொம்ப ஃபேமஸ். இங்கே பாருங்கள், இந்த கோயிலில் தான் அம்மன் வந்து தெற்க பார்த்து உட்காந்துருக்காங்க. இந்த கோயிலில் வந்து நீங்கள் என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குண்டா இறங்குற திருவிழா வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. சத்தியமங்கலத்தில் ஃபாரஸ்ட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. தெங்குமரடா போகிற வழி போகிறனாலும் இந்த பக்கம் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் எப்போ இந்த பக்கம் சத்தியமங்கலம் சைடு, இந்த மாதிரி தெங்குமரடா சைடு, இந்த மாதிரி இந்த குண்டி சைடு எப்போ வந்தாலுமே பண்ணாரியம்மன் டெம்பிளுக்கு கண்டிப்பாக வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நீங்கள் என்ன வேண்டினாலும் கண்டிப்பாக நடக்கும். தேங்க்யூ, டாடா, பாய்.